ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பக்தியும் காதலும் ஒன்றா, இதில் முதன்மையானது எது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் என்னுடைய கருத்து, பக்தி பொதுவாக இது எல்லோரு இடத்துலையும் இருக்கும். ஆனால் இந்த பக்தியில் நாம் கடவுளுக்காக விரதம் இருக்கிறது, தூங்காமல் இருக்கிறது, சதா அவரே நினச்சிக்கிட்டு பூஜை, பஜனை, பால்குடம், காவடி, மொட்டை போடுறது இப்படின்னு நிறைய செயல் செய்கிறோம். ஏன் நம்ம உடம்பு கூட வருத்திக்கிறோம். ஆனால் என்னைக்காவது அந்த இறைவன் நம்ம கண்ணீர் சிந்தும்போது நம்ம கண்ணீரை துடைக்க வந்திருக்கிறானா? நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம தோலை தட்டி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கானா? நாம் அதை தவிச்சிட்டு இருக்கும்போதெல்லாம் நமக்கு உதவி செஞ்சு வந்திருக்கிறானா? ஏன் நிறைய நேரத்தில் நம்ம கஷ்டப்பட்டு தான் இருப்போம். ஆனாலும் அந்த கடவுள் ஒரு உருவமாக நம்ம கூட இருக்கிறதில்ல. அப்படி இல்லாத போதுமே நாம் அவருக்காக செய்கிற செயல், எந்த ஒரு செயலுமே நாம் நிறுத்துறது இல்லை. ஏன் அவர்கிட்ட எதிர்பார்க்கறது கூட இல்லை. இதே மாதிரி தாங்க காதலையும். நமக்கு ஒருத்தர் மேலே காதல் வந்துட்டு அப்படின்னா, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த விரும்புகிற அந்த ஒரு நபர் அவங்கள நினச்சிக்கிட்டே சதா அவங்கள பற்றி சிந்திச்சுக்கிட்டே, உறங்காமல் சாப்பிடாமல் கண்ணீர் சிந்திக்கிட்டு, அவங்க நம்மளை விரும்பாத போதும் நாம் அவங்களை விரும்புவது, அவங்க நமக்காக இல்லாத போதும் நாம் அவங்களுக்காக துணையாக இருக்கிறது, அவங்கள நினச்சிக்கிட்டே நம்ம வாழ்கிறது, ஏன் ஒரு கட்டத்தில் நம்ம அந்த வாழ்க்கையை கூட தியாகம் பண்ணுறது, இது தாங்க இந்த காதலையும் பக்தியில் இருக்கிற மாதிரியே தான். அதனால தான் காதலையும் பக்தியையும் ஒன்றா சொல்லியிருக்காங்க. இதில் இன்னும் ஒருபடி மேலே, இது என்னுடைய கருத்து. அதாவது எல்லா நேரங்கள்லையும் துணையாக நம்ம கூட இருப்பது பக்தி. இந்த பக்தியில் கடவுள் கடவுளாகத்தான், பக்தன் பக்தனாகத்தான் இருப்பார்கள். கடவுள் எல்லா நேரங்களிலும் தன்னுடைய பக்தனுக்காக துணை இருப்பான் என்பது தான் பக்தி. அதே நேரத்தில் காதலில் கலந்து விடுவார்கள். நீ வேறல்ல நான் வேறல்ல, ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்னு கலந்து இருப்பது தான் காதல். துணையாக இருப்பதை காட்டிலும் கலந்து விடுவது தான் சிறந்தது. இதில் இன்னும் அழகாக சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்திக்காக யாரும் அழமாட்டாங்க, உயிரை விடணும்னு கூட நினைக்க மாட்டாங்க. ஆனால் காதலுக்காக அழுது உயிர் விட கூட துணிஞ்சிருவாங்க. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, பக்தியில் கடவுள் எல்லோருக்கும் சொந்தமானவர். ஆனால் காதலில் அவங்க ஒருத்தருக்கு மட்டுமே சொந்தமானது. இன்னும் இதில் அழகாக சொல்லணும். எப்படி சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, காதல், அதாவது அந்த காதலில் பக்தி கலந்து இருக்கும், ஆனால் பக்தியில் காதல் இருக்காது. அதனால தான் முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இறைவன் மேல் பக்தியை காதலாக செலுத்துங்கள் என்று. இப்போ புரிகிறதா எது முதன்மையானது என்று? நன்றி நண்பர்களே. காதலை பற்றி இன்னும் நிறைய கருத்துக்களோடு அடுத்து வரும் பதிவுகளில் சந்திப்போம். இது சம்மந்தமாக உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, முதல்ல மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.